உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்ம சேனலுக்கான டெலகிராம் சேனல் நம்ம வச்சிருக்கோம். அங்க ரீசன்ட் டைம்ல வரக்கூடிய ஆஃபர்ஸ் என்ன டைம் டு டைம் அப்டேட் ஆகுதோ அண்ட் கரெக்டபிள் ஆஃபர்ஸ் அண்ட் ஃப்ரீக்வென்ட்லி வரக்கூடிய ஆஃபர்ஸ் அண்ட் ₹1 ஆஃபர்ஸ் இது எல்லாத்தையுமே நம்ம ஷோரா நம்மளுடைய சாய்ஸ் டு பெஸ்ட்டுக்கான டெலகிராம் சேனல்ல ரெகுலரா அப்டேட் பண்ணிட்டே இருக்கும். ஸோ ஷோரா நீங்க நம்மளுடைய டெலகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலகிராம் சேனலுக்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க, போய் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நிறைய விதமான ஆஃபரை மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய BLDC சீலிங் ஃபேன்ஸ் தான் பார்க்க போறோம். எதுக்காக BLDC அப்படின்ற டெக்னாலஜி கொண்டு வரப்பட்டது அப்படின்னா பவர் கன்சப்ஷனை மிகப்பெரிய அளவில் குறைக்கிறதுக்காகவும் ஹையர் தென் ஸ்பீடை பாத்தீங்கன்னா இந்த ஒரு டெக்னாலஜி மூலமா நம்மளால எடுக்க முடியும் ஃபேன்ஸ்ல. ஸோ இந்த ஒரு கான்செப்ட்காக தான் BLDC ஃபேன் அப்படிங்கிறது ரொம்பவே ஃபெமிலியர் ஆகவும் நிறைய பேரால வாங்கப்படக்கூடிய ஒரு ப்ராடக்டாகவும் மாறிட்டு வருது. இந்த BLDC ஃபேன் அப்படிங்கிறது மூலமா பாத்தீங்கன்னா நம்மளால இன்வெர்டர் மூலமாவும் கம்ஃபர்டபிள் பண்ணி ஆக்சுவல் ஸ்பீடை மெயின்டைன் பண்றதுக்கு தாராளமா இந்த ஒரு BLDC ஃபேன் யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. ஏன்னா நிறைய பேருடைய வீடுகள்ல நார்மல் ஃபேன் நீங்க பார்த்திருப்பீங்க, காப்பர் மாடல்ல உங்களுக்கு காப்பர்ல உடைய இதுல வரும். சோ அந்த மாதிரியான ஃபேன்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்வெர்டர்ல ஓடும்போது கொஞ்சம் ஃபேன் ஸ்லோவா தான் இருக்கும். பட் ஆனா BLDC அப்படிங்கிறது அப்படியே மெயின்டைன் பண்றதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு. இந்த BLDC பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சீலிங் ஃபேன்ல அதிகமா மேனுஃபேக்சரிங் பண்ணி கொண்டு வராங்க. சோ இதுல நைட் லேம்ப் இந்த மாதிரியான விஷயங்களும் இருக்குது அதுல. சோ அதெல்லாம் ஒரு அடிஷனலான விஷயம் தான். ஆனா இதுல பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு சில விஷயங்களை கண்டிப்பா பார்த்துட்டோம் அப்படின்னா நல்ல ஃபேன் நம்மளால வாங்க முடியும். அது என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹை ஏர் டெலிவரி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் இருக்கணும். அதாவது 225 cm அப்படின்ற மாதிரியான ரேஞ்சில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதிகப்படியான RPM அதாவது 350 RPM இருக்கா மாதிரி செக் பண்ணிக்கோங்க. இது மூலமா தான் நல்ல ஒரு ஃபேன் ரொட்டேஷன் கிடைக்கும். ஸ்லீக்கான டிசைன், காம்பாக்டான ஒரு மாடல். உங்களுக்கு ரிமோட் ஆக்சசபிள் கண்ட்ரோல் வேணும் அப்படின்னா நீங்க அது மாதிரி கூட சூஸ் பண்ணிக்கலாம். அதுலயே மோட்ஸ் இருக்கும், டைமர் செட் பண்ணிக்கலாம். இந்த டைம்ல இவ்வளவு நேரம் கழிச்சு அது ஆஃப் ஆகணும் அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். அதே மாதிரி ஃபேனுடைய ஸ்பீடை நம்மளால கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். பூஸ்ட் மோடு, டைமர் மோடு, LED லைட்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு BLD ஃபேன்ல கிடைக்கும். அது ஒரு பிளஸ் பாயிண்ட் தான். நம்ம ஸ்பீடை குறைக்கும் பொழுது நம்மளுக்கு வாட்ஸ் கன்சப்ஷன் கம்மியா இருக்கும். ஸ்பீடை நம்ம இன்க்ரீஸ் பண்ணும்போது வாட்ஸ் கன்சப்ஷன் அதிகமா இருக்கும். அது மாதிரி இந்த BLDC ஃபேனுடைய டெக்னாலஜி வைஸ் பூஸ்ட் பண்ணிருக்காங்க. சோ அதனால நம்ம ஸ்லோவா வைக்கிறோம் அப்படின்னா நமக்கான பவர் கன்சப்ஷன் ரொம்பவே குறைவா தான் இருக்கும். ஒரு இன்வெர்டர்லயே நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி 3க்கும் அதிகப்படியான ஒரு ரேஞ்சில் இது நல்லாவே சுத்த ஆரம்பிக்குங்க. while compared to normal fan கன்சிஸ்டன்டா ஸ்பீடு மெயின்டைன் ஆகும் லோ வோல்டேஜ்லயுமே கூட. அதெல்லாமே ஒரு அட்வான்டேஜ் தான் BLDC ஃபேன்ல. அதே மாதிரி இது நல்ல ஸ்டார் ரேட்டிங்ல வரதுனால பவர் கன்சப்ஷன் ரொம்பவே குறைவா தான் இருக்கும். இந்த மாதிரியான BLDC ஃபேனை பொறுத்த வரைக்கும் 1+1 இயர் அப்படின்ற மாதிரியான வாரண்டியை நமக்கு கொடுக்குறாங்க. இப்போ நான் சொல்லியிருந்த இந்த ஒரு BLDC ஃபேனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவே காம்பாக்டா பெஸ்டா இருக்கக்கூடிய சம்மருக்கு ஏத்த மாதிரியான மாடல்லாம் என்னென்ன இருக்குன்றத டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல Polycab BLDC ஃபேன் பத்தி பார்க்க போறோம். 1200 mm ஹை ஸ்பீட் 1 ஸ்டார் 52 வாட்ஸ் கான சீலிங் ஃபேன் மாடலா கரோஷன் ரெசிஸ்டன்ட் அண்ட் G-Tech blades கொடுத்திருக்காங்க. சேவ் அப் டு 33% ஆஃப் ஆன் யுவர் எலக்ட்ரிசிட்டி பில்ஸ். சீலிங் ஃபேன் கம்ஸ் வித் 2 இயர் கான ப்ராடக்ட் வாரண்டியும் தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹1899 செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 143 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல Orient Electric BLDC ஃபேன் பத்தி பார்க்க போறோம். ஃபேன் ஸ்பீட் ஆஃப் 350 RPM BLDC சீலிங் ஃபேனா வருது. டெலிவர் ஹேர் 210 cm ஃபார் ஆப்டிமல் ரூம் கவரேஜ் கிடைக்கும். ரிப்டு பிளேட் அண்ட் கரோஷன் ஃப்ரீ அலுமினியம் பிளேட்ஸும் கொடுத்திருக்காங்க. சீலிங் ஃபேன் என்ஹான்ஸ் யுவர் இன்டீரியர் சொல்லிருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹2159 செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 24,592 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல Hinware BLDC ஃபேன் பத்தி பார்க்க போறோம். 5 ஸ்டார் BLDC ஃபேன் 1200 mm ஏரோடைனமிக் பிளேட்ஸோட வருது. 3 பிளேட் சீலிங் ஃபேன் வித் எனர்ஜி எஃபிஷியன்ட்டா தராங்க. கம்ஸ் வித் இன்வெர்டர் ஸ்டெபிலைசேஷன் டெக்னாலஜி இருக்கு. 2 இயர்க்கான வாரண்டி ஆன் மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்ஸ்க்கு ப்ரொவைட் பண்றாங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹2517 செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 74 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல We Got BLDC ஃபேன் பத்தி பார்க்க போறோம். 5 ஸ்டார் ரேட்டட் BLDC சீலிங் ஃபேன் ஃபார் ஹோம்காக வருது. 5 ஸ்பீட் செட்டிங் 3 விண்ட் மோட்ஸ் கொடுத்திருக்காங்க. பூஸ்ட் எஃபிஷியன்சி இன் 1.2 மீட்டர் ஸ்வீப் சைஸோட வருது. BLDC ஃபேன் பேக்டு பை 30 months கான வாரண்டியும் தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹2851 செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 57 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு.
4th பிளேஸ்ல GM BLDC ஃபேன் பத்தி பார்க்க போறோம். 5 ஸ்டார் ரேட்டட் எனர்ஜி எஃபிஷியன்ட் 1200 mm ஃபேன் மாடலா வருது. BLDC மோட்டார் கொடுத்திருக்காங்க. ரிமோட் கண்ட்ரோல் ஃபங்க்ஷன்ஸும் இதுல இருக்கு. ப்ரீ லூப்ரிகேட்டட் க்ளோஸ்டு டைப் பாபிள் பால் பேரிங்ஸ் கொடுத்திருக்காங்க. ஹை ஹேர் த்ரஸ்ட் சூட்டபிள் ஃபார் லிவிங் ரூமுக்கு வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 2899 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 36 verified reviews இருக்கு. third place la Havells BLDC fan பத்தி பார்க்க போறோம். 5 star fan with energy efficient BLDC மோட்டாரோட வருது. Eco Active Technology BLDC மோட்டார் கொடுத்திருக்காங்க. Inbuilt voltage stabilization and memory functions கொடுத்திருக்காங்க. டைமர் செட்டிங் வந்து 1 2 3 4 அப்படின்ற ஹவர்ஸ்ல இருக்கு. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 3298 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 13097 verified reviews இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல RR Luminous BLDC ஃபேன் பத்தி பார்க்க போறோம். 5 ஸ்பீட் ஆப்ஷன்ஸ் ஆன் ஆஃப் சுவிட்சும் கொடுத்திருக்காங்க. கண்ட்ரோல் யுவர் ஸ்மார்ட் சீலிங் ஃபேன் வாய்ஸ் கமாண்டும் இருக்கு. ஹை ஸ்பீட் ஸ்மார்ட் ஃபேன் வித் 380 RPM ஓட தராங்க. ஹை ஸ்பீட் சீலிங் ஃபேன் கம்ஸ் வித் 2 years கான வாரண்டியும் இருக்கு. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 3899 rupeesக்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 4 verified reviews இருக்கு. First place la Autobug BLDC fan பத்தி பார்க்க போறோம். 1200 mm BLDC motor 5 star ceiling fan மாடலா வருது. comes with IoT and remote control கொடுத்திருக்காங்க. energy efficient fan with LED indicators இருக்கு. saves up to 65% of energy and 2+1 year கான வாரண்டி தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 3999 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 80 verified reviews இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த BLDC fan எல்லாத்தையும் Amazon and Flipkartல தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன் and first கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும் அப்படினா ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் நினைக்கிறேன். அண்டர் சைனிங் ஆஃப் ஜெய் பாபா. see you, have a nice day.